வணக்கம் அண்ட் வெல்கம் டு அவர் சேனல் கரும்பலகை. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது குழந்தைகளிடையே இப்போ ரீசெண்டாக அதிதீவிரமாக பரவிட்டுருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்ஸா வைரஸை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தூதுவளை ரசம் எப்படி செய்யலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். குழந்தைகள் மற்றும் வயதானவர்களுக்கு தூதுவளை போன்ற மூலிகையில் ரசம் வச்சா எப்படி வைக்கணும், அதனுடைய பயன்கள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ரசத்துக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாம். 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் சீரகம், இது கூடவே ஒரு கட்டி சின்ன பெருங்காயத்துண்டு. ரசத்துக்கு தேவையான தூதுவளை இலைகளை பறித்து இந்த மாதிரி கழுவி ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுக்கோங்க. தூதுவளை கூட வதக்கிறதுக்காக தனியாக 3 சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு பல் பூண்டு மற்றும் சிறிய துண்டு இஞ்சி நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி கூட 2 டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு தக்காளி பழம் போட்டு பிசைஞ்சு இது கூட ரசத்துக்கு தேவையான கொத்தமல்லி தழை தூவி தேவையான அளவு உப்பு போட்டு ரசத்துக்கு தேவையான தண்ணீரை கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தூதுவளை ஒரு கீரை வகையை சேர்ந்த ஒரு இலை. அந்த இலையை நேரடியாக அரைச்சி உணவாக எடுத்துக்கும் பொழுது ஒரு சில வயிற்று உபாதைகள் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம தூதுவளையை இன்றைக்கி வதக்கிக்க போகிறோம். இதுக்கு 2 ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் நெய்யில் 3 வெங்காயம், தேவையான அளவு பூண்டு, பச்சை மிளகாய், இஞ்சி கூட ஆட் பண்ணி தூதுவளையை வதக்க போகிறோம். தூதுவளையை அடிக்கடி குழந்தைகள் உணவில் நம்ம கலந்துக்கிறதுனால குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய காது அலர்ஜி, காது வலி மற்றும் தொண்டை வலி போன்றவைகள் குறையும். மேலும் குழந்தைகளுக்கு ஒரு சில அலர்ஜி இருக்கும். அந்த மாதிரி அலர்ஜியெல்லாம் தூதுவளை அதிவேகமாக கண்ட்ரோல் பண்ணும். அடுத்து ரசத்துக்கு தாளிக்க தேவையான 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வெந்தயம் நல்லா வெடித்து வரும் பொழுது நம்ம வதக்கி அரைச்சி எடுத்து வச்சுருக்கக்கூடிய தூதுவளை கலவையை இது கூட ஆட் பண்ணலாம். இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் சிம்மில் வச்சு வதக்கி எடுத்துக்கலாம். குழந்தைகள் சிலருக்கு குரல் வளை சரியாக வளர்ச்சி அடையாமல் பேச்சு சீக்கிரம் வராமல் இருக்கும். அந்த மாதிரி குழந்தைகளுக்கு அடிக்கடி தூதுவளையில் செய்யக்கூடிய உணவுகளை அவங்க உணவோட கலந்துக்கணும். இப்போ நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்கக்கூடிய புளி, தக்காளியை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ரசத்துக்கு தேவையான 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், நம்ம பொடி பண்ணி எடுத்துருக்கக்கூடிய மிளகு, சீரகம் மற்றும் மல்லி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நுரை கட்டி ரசம் கொதிச்சு வருது. இந்த டைமில் ஆஃப் பண்ணிடுங்க. சுட சுட ஒயிட் ரைஸ் கூட இந்த ரசத்தை சாப்பிட்லாம். பெரியவர்கள் தனியாகவே சூப் மாதிரியும் குடிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனல் கரும்பலகைக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கரும்பலகை. நன்றி, வணக்கம்.